நான் வந்து உங்க கிச்சன்ல கியூட்டா ஒரு திங் ஒன்னு கண்டுபிடிச்சேன். என்ன இது வந்து காஃபி மேக்கரா? காஃபி மேக்கர். இது மிஷின் இருந்தது, பட் மிஷின் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆனாலுமே இது டக்குன்னு ஆகும். நான் இதுலயே ஃபில்டர்லயே நான் 3-4 வகை வச்சிருக்கேன். இப்போ இது ஒண்ணு. இது ஆக்சுவலி இது ஃபர்ஸ்ட் எப்படி பண்ணணும்? இது உள்ளார வந்து காஃபி தூள் போடணும். போட்டுட்டு தண்ணி கொதிக்க வச்சு இது உள்ளார ஊற்றணும். ஆக்சுவலாக மிஷின் இருக்கும் போது என்ன ஆகும், மிஷின்லேருந்து தண்ணி வந்து இதில் வந்து ஊற்றும், டைரெக்டாக ஊற்றும். அந்த மிஷின் வந்து ரொம்ப இதெல்லாம் வாங்கி ரொம்ப வருஷங்கள் ஆகுது. அந்த மிஷின்லாம் தூக்கி போட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து அந்த தனியாக மிஷின் கிடைக்காதனால நான் என்ன பண்ணுவேன், தண்ணியை கொதிக்க வச்சு மிஷின்லேருந்து வரதை நான் தண்ணியை கொதிக்க வச்சு இதில் ஊற்றிட்டேன். நிறைய ஃபில்டர் போட்டு வச்சுக்கலாம். ஓ, இவ்ளோ போட்டு வச்சுக்கலாம். ஆமா, காஃபி பொடி வந்து நான் அரைச்சி தான் ஃபில்டர் காஃபி தான் குடிப்போம். JNN Institute of Engineering, Chennai. Join CSC, AA and ML, Cybersecurity, MBA and more. TNEA Counseling Code 1126 near Red Hills, Chennai.